ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வாஷிங் மிஷின் செட்டு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நிறைய செட்டு வந்து செஞ்சு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கமெண்ட்டில் கேட்குற எல்லா செட்டுமே கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோவாக வரும். ஸோ நீங்கள் கேட்டது வரலை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். யுக்ஷிக் லைஃப் ஸ்டைல் தமிழ் அப்படிங்கிற என்னோட இன்னொரு சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கிராஃப்ட் சேனலையும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வாஷிங் மிஷின் செட் வந்து எப்படி வீட்டிலே பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் என்ன பிளாஸ்டிக் பாக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், பெரிய சைஸ்லையும் சின்ன சைஸ்லையும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் எந்த சைஸில் ரெடி பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு வேஸ்ட் கிளாத் யூஸ் பண்ணி நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ அந்த மூடி பாக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வேஸ்ட் கிளாத் யூஸ் பண்ணி கவர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லுமே கவர் பண்ணி ஒட்டிட்டேன். அந்த மூடியிலையும் பார்த்திங்கன்னா மேலே இருக்க எண்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் மாட்டியிருக்கேன். ஸோ அதனால் நம்ம அந்த மூடி எப்படி மேலேருந்து எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு லாண்ட்ரி பேஸ்கெட் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃபோம் ஷீட் எடுத்திருக்கேன். ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன், இல்லை நீங்கள் ப்ளூ கலரில் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி அப்படியே ஒட்டிடலாம். ஒட்டிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து மேலே ஒரு வேஸ்ட் பென்னோட கீழ்ப்பகுதி இருக்கும்ல நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு, அதை வந்து இது மேலே வந்து மூடி மாதிரி நம்ம ஒட்டிடலாம். இந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டு பார்க்கும்போது இது வந்து ஒரு வாஷிங் லிக்விட் மாதிரி நமக்கு பார்க்குறதுக்கு தெரியும். ஸோ அந்த ஒயிட் கலரில் இருக்கல அந்த இடத்துல ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணி நம்ம ஏதாச்சும் ஒரு பிராண்டோட நேமை எழுதிக்கலாம். ஒயிட் கலரில் நான் வந்து க்ரீன் கலர் மாடலில் இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு பிராண்டு வேணாலும் இதில் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக வாஷிங் லிக்விட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஐஸ் ஸ்டிக் எடுத்திருக்கேன். இதில் வந்து நமக்கு ஒரே மாதிரி 2 பீஸ் கட் பண்ணணும். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் 2 பீஸ் கட் பண்ணியிருக்கேன். அந்த வளைவாக இருக்கிறது கீழே இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அடுத்து இதோட சென்டரில் வந்து இந்த மாதிரி சின்னதாக 2 பக்கமும் குட்டியாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம அந்த பீஸ்லேயும் கட் பண்ணணும். ஸோ இதை அளவாக வச்சு கரெக்டாக பார்த்து ஒரே மாதிரி அதோட சென்டரில் கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக கட் பண்ணணும். ஐஸ்டிக் வந்து ரொம்ப அழுத்தி கட் பண்ணிட்டோன்னா அப்படியே 2 துண்டாயிரும். ஸோ அதனால் பார்த்து அந்த குட்டியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம 2 பீஸ் ரெடி பண்ணதுக்கப்புறமா அந்த ஐஸ் ஸ்டிக்கில் மிச்சம் இருக்கிறதுல இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 பீஸ் கட் பண்ணால் போதும். இதை வந்து அந்த பெரிய பீஸில் நம்ம சென்டரில் கட் பண்ணி விட்டோம்ல அந்த இடத்துக்கு ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்றா வச்சு அந்த குட்டி குட்டி பீஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒட்டிடலாம். ஒட்டிட்டு இது மேலே அந்த மிச்சம் இருக்க இன்னொரு பெரிய பீஸையும் சேர்த்து வச்சு ஒட்டிடலாம். இந்த மாதிரி இதை வந்து ஒட்டினதுக்கப்புறமா நம்ம சைடில் வந்து சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி விட்டோம்ல அந்த இடத்துல வர்ற மாதிரி கரெக்டாக அந்த ரப்பர் பேண்டை வந்து 2ஐயும் சேர்த்து வச்சு மாட்டிடுங்க. நல்லா 2-3 இது நல்லா டைட்டாக வர்ற மாதிரி அந்த ரப்பர் பேண்டை வந்து மாட்டிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அழகாக ஒரு துணிக்கு மாட்டுற கிளிப் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது அழகாக ஒர்க் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு எத்தனை கிளிப்பு தேவையோ நம்ம ஐஸ் ஸ்டிக்லேருந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சாரீ வாங்கும்போது கொடுப்பாங்களா அந்த பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதிலே சில்வர் கலராக இருக்கிறத பார்த்து எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம வாஷிங் மிஷின் வந்து செஞ்சுட்டு அதில் கலர் பண்ணுறதோ கலர் பேப்பர் ஒட்டுறதோ தேவை இருக்காது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி சில்வர் கலரில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இது இல்லை அப்படின்னா கார்ட்போர்டில் கூட ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து அது மேலே நீங்கள் வந்து கலர் பேப்பர் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த சாரீ பாக்ஸ்லேருந்து ஒரே மாதிரி 4 பீஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பீஸில் வந்து இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்து அந்த பாக்ஸோட அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாக்ஸை வந்து இப்படி செட் பண்ணால் கீழே விழாமல் அதில் கரெக்டாக இருக்கணும். அந்த மூடியை வந்து நம்ம வெளியில் மாட்டுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இந்த பீஸ் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஒட்டணும். இது வந்து நம்ம சில்வர் கலரில் எடுத்துருக்கனால இதில் வந்து செலோடேப் யூஸ் பண்ணி நம்ம அழகாக ஒட்டிடலாம். ஸோ தெரியாது பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி 2 பீஸை சேர்த்து வச்சு செலோடேப் ஒட்டிடுங்க. இப்படியே அந்த 4 பீஸையுமே நம்ம சேர்த்து வச்சு ஒட்டிடலாம். அழகாக அந்த செலோடேப்போட பாதி வந்து ஒரு அட்டையிலையும் மீதி பாதி இன்னொரு அட்டையிலையும் இருக்கிற மாதிரி கரெக்டாக பார்த்து ஒட்டிடுங்க. இப்போ வந்து நான் அந்த 4 பீஸையுமே சேர்த்து ஒட்டி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறமா மேலே கவர் பண்ணுறதுக்கு சில்வர் கலர்லேயும் கீழே வந்து ஒயிட் கலர்லேயும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம மேலே சில்வர் கலரில் மட்டும் ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு அடுத்து இந்த பாக்ஸை வந்து அதில் சேர்த்து வச்சு ஒட்டிடலாம். ஸோ பாக்ஸை வந்து இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு உள்ளே கூடி நீங்கள் செல்லோ டேப் யூஸ் பண்ணி அந்த அட்டையையும் பாக்ஸையும் சேர்த்து வச்சு ஒரு 2-3 இது அந்த பாக்ஸை சுற்றிலும் ஒட்டிடலாம். இந்த மாதிரி ஒட்டிட்டு நம்ம கீழே வந்து அந்த ஒயிட் அட்டையை வச்சு ஒட்டிடலாம். இப்போ பாருங்கள் எல்லா சைடுமே நம்ம கவர் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இந்த பாக்ஸோட மூடியை வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி செட் பண்ணணும். ஸோ அதுக்காக அந்த பாக்ஸோட மூடியை அது மேலே மாட்டிட்டு செல்லோ டேப் வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சைடு வந்து ஒட்டிடுங்க. ஸோ இப்போ பாருங்கள் இந்த மூடியை வந்து நம்ம அழகாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு மேட்ச் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த தீப்பெட்டியை வந்து அந்த பாக்ஸ் ஒட்டின சைடில் மேலே வந்து இந்த மாதிரி அதோட அளவை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அந்த அட்டையை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த கட் பண்ணி எடுக்கிற அட்டையை வந்து அந்த மேட்ச் பாக்ஸோட ஒரு சைடு வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இந்த மேட்ச் பாக்ஸில் மேலே இருக்கல அந்த பீஸை மட்டும் தனியாக எடுத்து அதில் வந்து மேலே ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு சைட்லேயும் ஒரு பக்கம் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ண அந்த இடத்து வழியாக உள்ளே விட்டு அப்படியே அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது வந்து அழகாக ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒட்டுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த பாக்ஸை ஃபஸ்ட்டு நம்ம ஒட்டுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டே அந்த இதில் வந்து ஒட்டிட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் ஒட்டினால உள்ள அப்போவே நம்ம இந்த மேட்ச் பாக்ஸையும் ஒட்டிக்கலாம். அந்த கட் பண்ண பீஸையும் அந்த அடிப்பட்டி மேலே நம்ம வந்து ஒட்டிடலாம். உள்ளே வந்து இன்னுமே நமக்கு கலராக தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி கிரே கலர் க்ரையான்ஸு இல்லை ஸ்கெட்ச் ஏதாச்சும் யூஸ் பண்ணி உள்ளே கலர் பண்ணிக்கலாம். அது வந்து உள்ளே தானே இருக்க போதுங்கிறனால நான் வந்து அதை கலர் பண்ணல, அப்படியே அதை வந்து மாட்டிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்ட்போர்டில் ஒரு ஒயிட் பேப்பர் ஒட்டி அது மேலே வந்து பட்டன்லாம் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி அந்த பிளாஸ்டிக் பாக்ஸுக்கு மேலே இருக்கிற மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம ஒட்டிடலாம். அடுத்து வந்து இந்த வாஷிங் மிஷினில் நம்ம பிராண்ட் நேம்லாம் ஒட்டணும் அப்படின்னா அதையுமே இந்த மாதிரி கார்ட்போர்டில் ஒயிட் பேப்பர் ஒட்டி கட் பண்ணி ஒட்டிடலாம். அப்புறம் இந்த வாஷிங் மிஷினில் வந்து குழாயெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரா யூஸ் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த சாரீ பாக்ஸோட மேல் அட்டை இருக்கும்ல அதை வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி 2 சைட்லேயும் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை போட்டுட்டு இந்த கயிறை வந்து வெளியில் கூடி முடிச்சு போட்டுடலாம். அதாவது அந்த கயிறு வந்து கீழே விழாதபடி, இழுத்தாலும் வராது, அந்த மாதிரி பார்த்து 2 சைடுமே முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இந்த செட்டுக்கு தேவையான எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை எப்படி யூஸ் பண்ணி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லாண்ட்ரி பேஸ்கெட்டை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு துணியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையுமே இப்போ வாஷிங் மிஷினுக்குள்ளே போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம துணி எல்லாத்தையுமே உள்ளே போட்டதுக்கப்புறமா வாஷிங் லிக்விட் எடுத்து அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு பட்டனை ஆன் பண்ணி வாஷிங் மிஷினை வந்து ஆன் பண்ணி விட்டுறலாம். வாஷிங் மிஷின் வந்து லைட்டை நம்ம ஆட்டும்போது இந்த மாதிரி ஒரிஜினலாக வாஷிங் மிஷின் வந்து துவைக்கும் போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துணி எல்லாத்தையும் அது துவைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து க்ளீனிங் செட்டில் ஒரு பக்கெட் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பக்கெட்டை தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம துவைச்ச துணி எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம துவைச்ச துணியெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இந்த துணி எல்லாத்தையுமே நம்ம கயிறு கட்டி வச்சுருக்கோம்ல அதில் வந்து காய போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி காய போட்டுட்டு நம்ம துணி கிளிப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கிளிப்பை யூஸ் பண்ணி அந்த துணி மேலே மாட்டிடலாம். அவ்வளோதான், அழகாக நம்ம வந்து வாஷிங் மிஷின் செட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி துணி துவைச்சி காய போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு இமெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த கிராஃப்ட் ஐடியாஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் கேட்குற எல்லா கிராஃப்ட்டுமே கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோவை பார்க்கலாம். ஸோ நீங்கள் கேட்டது வரலை அப்படிங்கிறதுக்காக ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக அதையும் நம்ம வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் கிராஃப்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.